உங்க வீட்டுக்குள்ள இந்த மாதிரி ஸ்ட்ரேஞ்சா சத்தம் கேட்குமா? இங்க பாருங்க. எங்கள் வீட்டில் மட்டும் இல்லைங்க, அமெரிக்காவில் இருக்க எந்த வீட்டுக்கு போய் இந்த மாதிரி தட்டி பார்த்தாலும் டம்மு டம்முன்னு தான் சத்தம் கேட்குது. அதனால தான் என்னமோ தெரியல, கதவுக்குலாம் காலிங் பெல்லே வைக்க மாட்டேங்கிறாங்க. நமக்கு தான் இது எப்படின்னு தெரியலனா மண்டை வெடிச்சு போயிடுமே. வெளியில் போய் பார்த்தா ஃபுல்லாக மரத்தால் கட்டி வச்சிருக்கிறாங்க. அதனால தான் இந்த மாதிரி சத்தம் கேட்குது. இந்த மரத்தை பார்த்தா பாருங்க, அவ்வளோ ஒன்றும் ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி கூட தெரியல. இந்த மாதிரி ஃப்ளைவுட் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் தெரியுது. அதில் அப்படியே பெயிண்ட் தான் அடிச்சு வச்சிருக்காங்க. அதுலேயும் இந்த அப்பார்ட்மெண்ட்ல கீழே ஒரு வீடு மேலே ஒரு வீடுன்னு இருக்கு. வீடு வந்து ஃபுல்லாக மரத்தால கட்டிட்டு வெளியில மட்டும் ஒரு சைடில் செங்கலும் வச்சு சப்போர்ட் மாதிரி கொடுக்குறாங்க. அதனால கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கு. இந்த அடிக்கடி நிலநடுக்கம் வருமா, அப்போ பில்டிங் இடிஞ்சு மேலே விழுந்தா கூட யாருக்கும் பெருசாக அடிப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் மரத்தால வீடு கட்டுறாங்களாம். நாங்கள் வந்து 6 மாசத்துலேயே ஒரு நிலநடுக்கத்தை பார்த்துட்டோம். கீழே தர கூட பார்த்தீங்கன்னா மரத்தால தான் இருக்கும். இந்த மாதிரி நடக்கும்போது ரொம்ப சத்தம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாகவே கார்பெட் போட்டுருவாங்க. எங்கள் வீட்டு கீழே இருக்க ரொம்ப படுத்துற நிமிஷம் தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.